ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பயங்கரமாக பாஸ் சிச்சுவேஷன் கிச்சனுக்கு வந்து வேகமாக ஓடினேன். வேகமாக ஓடி அப்படி இப்படி தேடி பார்த்தா நான் போன டைம் வாங்கி வச்சுருந்தேன் ஆக்டிவ் பாப்கார்ன் கோல்டன் சீசல் அப்படின்ற ஒரு ஃப்ளேவர் இருந்தது. சரி, இப்போ நான் வந்து இதை கட் பண்ணிகிட்ருக்கேன். கட் பண்ணிவிட்டு ஒரு வானம் நல்லா காய வச்சு இந்த பாப்கார்ன் வந்து கொட்டிக்கிறேன். இதிலே வந்து மசாலா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் மசாலா வந்து கொஞ்சம் கூட வரைக்காது. மசாலாலாம் இருக்குன்னு நீங்கள் நம்பிடாதீங்க. மசாலா வந்து நீங்கள் தனியாக வந்து வாங்கிக்கோங்க. சீஸ் பவுடர்னு விற்பாங்க, அது வாங்கிக்கோங்க. அதுதான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஹையில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நான் வந்து நல்லா வந்து வதக்கிட்டு அப்புறம் வந்து மறுபடியும் நான் வந்து சிம்மில் வச்சு மூடி வச்சிடுறேன். நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. எப்போயாவது வெடித்து இதாக மூடி கீழே விழுந்துருமான்லாம் எனக்கு தெரியாது. பட் ஆனால் எனக்கு இந்த பாப்கார்ன் பண்ணும்போது பயம், நான் தான் பிடிச்சிட்ருக்கேன். ஸோ அந்த சவுண்ட்லாம் பிடிச்சேன். பட் ஆனால் வந்துட்டு பக்கத்தில் ஃபுல்லுமே வந்து சவுண்டாக இருந்ததுனால வந்து ஸோ அதனால் வந்து கோச்சிக்காதீங்க. ஸோ இப்போ அது வந்து டொக்குன்னு வெடிஞ்சிட்டே இருக்குது. எனக்கு வேறு பயமாக இருக்குது. இதை வேறு திறக்க முடியல. சரி, ஓகே, ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை திறந்து சாப்பிட்லான்னு பார்க்கும்போது தான் டொம்முன்னு வெடியுது. ஆனால் மற்ற நேரத்துலலாம் சும்மா தான் இருக்குது. ஸோ நம்ம சேனலுக்கு வந்து 200 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்துட்டோம். இனிமேலும் நல்லா தாண்டதுக்கு நீங்கள் தான் உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை கொடுக்கணும். ஸோ ஓகே, இப்போ வந்து எனக்கு பயமாக இருக்குது. திறக்கலான்னு போகும்போது தான் அது வந்து வெடிஞ்சிட்டே இருக்குது. அது வேறு நான் வந்து பிடிக்கும்போது வந்துடுச்சு. ஓகே, இப்போ நான் திறந்துட்டேன். வானல் ஃபுல்லும் இருக்குது. சூப்பராக இருக்குது. திறந்தோடனே ஸ்மெல் வந்து நிறையா இருந்துச்சு. இப்போ வந்து நான் வந்து எங்கள் அக்காவுக்கு தான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ வந்து பாப்கார்ன் பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து மூவி டைம் வந்து வந்தாச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.